ஹலோ மக்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கிராஃப்ட் அண்ட் ரூம் கார்டு எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இல்லை கிராஃப்ட் அண்ட் ரூம் கார்டு கிரியேட் பண்ணுறது இப்போ சொல்கிறியே, நீ தான் ஃபஸ்ட்டு வீடியோலேயே போட்டியடன்னு கேட்பீங்க. புதுசாக அப்டேட் வந்ததுலேருந்து கிராஃப்ட் அண்ட் ரூம் கார்டு கிரியேட் பண்ணுறது வேறு மாதிரி மாறிடுச்சு. அதனால தான் நான் போட்டிருக்கேன். வெரி ஈஸியான டெக்னிக் தான். அதனால தான் ரெண்டே நிமிஷம் தான் வீடியோ. ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தா தான் புரியும். கிராஃப்ட் ரூம் கார்டு எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். என்னடா போன வீடியோவில் 1:10 ரிவெஞ்ச் எடுக்கிறது தான் போடுவேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ என்னென்னா வேறு மாதிரி கிராஃப்ட் ரூம் கார்டு கிரியேட் பண்ணுறது போடுறேன் அப்படின்னு கேட்பீங்க. 1:10 போடணும், டைம் இல்லை அதுக்கு. அவங்க கூட போடுறதுக்கு ஸ்கூலு டியூஷன்னே போயிடுது. அதுவும் இல்லாமல் கிராஃப்ட் ரூம் கார்டு கிரியேட் பண்ணுறது யாருக்கும் பாதி பேருக்கு தெரியாதனால வீடியோ போடலாம் நல்லாயிருக்குன்ட்டு அதனால தான் போட்டேன். கீழே அந்த பேடல் ராயல் கிரவுண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை டச் பண்ணிங்கன்னா கிராஃப்ட் லேண்ட்னு வரும். அதில் கிராஃப்ட் லேண்ட் ட்ரைனிங் கஸ்டம்னு வரும். அதில் கிராஃப்ட் லேண்டை தொட்டிங்கன்னா லெஃப்ட் சைடில் ஒர்க் டேபிள் ரிகமெண்டட், அதில் ஒர்க் டேபிளை கொடுத்துக்குங்க. செகண்ட் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. ஒர்க் டேபிளை கொடுத்தீங்கன்னா இந்தமாரி ஒரு மேப் வரும், மேலே சர்ச் வரும். அந்த சர்ச்சில் நீங்கள் போய்ட்டு ஒரு லிங்க் உங்களுக்கு தேவை. அந்த லிங்க் வந்துட்டு இருங்க, இப்போ அந்த லிங்க்கை நான் போட்டு காட்டுறேன். அந்த லிங்க் வந்துட்டு இருந்தால் தான் இது க்ரியேட் பண்ண முடியும். வேறு ஏதோ லிங்க்கை போட்டேன், இருங்க வெயிட் பண்ணுங்கள். லிங்க்கு வந்துட்டு இருந்தால் மட்டும்தான் இந்த கிராஃப்ட் அண்ட் ரூம் கார்டே க்ரியேட் பண்ண முடியும் உங்களால். இந்த லிங்க்கு தான். ஓகே கொடுத்தோன்னு வைங்க, இப்படி மேலே சர்ச் அந்த பூத கண்ணாடியை கொடுத்தா இப்படி க்ரியேட்னு வரும். உங்களுக்கு அந்த லிங்க்கு தேவையா, நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். டிஸ்கிரிப்ஷனில் பார்த்து இது பண்ணிக்கோங்க. பாதி பேர் லிங்க் இருக்காது, அதனால் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். எடுத்து காப்பி பண்ணி இந்தமாரி சர்ச் கொடுத்துக்கோங்க. இந்த பூத கண்ணாடியை கொடுத்தீங்கன்னா இந்தமாரி க்ரியேட் வரும். க்ரியேட் கொடுத்தீங்கன்னா இந்தமாரி பாஸ்வேர்டு மட்டும் கேட்கும். பாஸ்வேர்டில் போய்ட்டு 4 ஜீரோவை மட்டும் போடுங்க. 0 போட்டிங்கன்னா கேமில் எதுவும் வைக்க தேவையில்ல. கேரக்டர் ஸ்கில் நோ ஆன்லாம் கிடையாது, ஆன்லேயே தான் கேரக்டர் ஸ்கில் இதில் இருக்கும். நோலாம் பண்ண முடியாது, வேறு ஒன்றுமே இல்லை. இது ஈஸி டெக்னிக் தான் மக்களே. என்கிட்ட கிராஃப்ட் அண்ட் ரூம் கார்டு இல்லாதனால தான் நான் இப்படி காட்டுறேன், இல்லைனா க்ரியேட் பண்ணியே காட்டியிருப்பேன். நல்லா கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா க்ரியேட் ஆகிடும் மக்களே. வேறு ஒன்றுமே இல்லை, அந்த கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா ரூம் கார்டு க்ரியேட் ஆகிடும். அவ்வளோதான். அடுத்த வீடியோ கன்ஃபார்ம் 1:10 தான் இருக்கும். அடுத்து முக்கியமான வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய். ஓகே.